வெல்கம் டு FSM கிராஃப் தமிழ். இந்த வீடியோவில் பாப்பிட் அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த பாப்பிட் வந்து மல்டி கலரில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. பாப்பிட்டை வந்து வெளியே எடுத்தாச்சு. ஸோ நம்ம வந்து இதை வச்சு விளையாண்டு பார்க்கலாம். இது வந்து சிலிக்கானில் தான் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. இது நல்லா நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி விளையாடுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட் சைடில் நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது சவுண்டு வந்து அவ்வளோவா கிடையாது. அதே பேக் சைட் ப்ரெஸ் பண்ணும்போது சவுண்டு வந்து நல்லா சூப்பராக இருக்குது. இந்த பாப்பிட்டை வந்து நல்லா சிங்கிள் விரல் வச்சு நம்ம வந்து விளையாடலாம். அப்புறம் இல்லைனா வந்து நம்ம டைப் ரைட் பண்ணுற மாதிரி எல்லா ஃபிங்கர்ஸையுமே வந்து நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி விளையாடலாம். இந்த பாப்பிட்டில் வந்து சவுண்டு தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. பாப்பிட் வந்து நிறைய சைஸஸில் வந்து வருது. ஸோ நீங்கள் பாப்பிட் வாங்கும்போது சைஸ் மெஷர்மெண்ட் பார்த்து வாங்குங்க. இது வந்து சின்ன சைஸ் பாப்பிட் தான். ஸோ எத்தனை சென்டிமீட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த பாப்பிட் வந்து 13 சென்டிமீட்டர் இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 180 ருபீஸ். நான் ஷிப்பிங் சார்ஜஸ்லாம் கொடுக்கல, ஏன்னா வந்து வாட்ஸ்அப்பில் ஒருத்தவங்கள்ட்ட வந்து ஆர்டர் பண்ணேன். ஸோ எங்கள் வீட்டு பக்கத்து வீடு அப்படிங்கிறதுனால ஷிப்பிங் சார்ஜஸ் இல்லை. 180 ருபீஸ்க்கு தான் இந்த பாப்பிட் நான் வந்து வாங்கினேன். இந்த பாப்பிட் விளையாடும் போது யார் வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே நம்ம வந்து விளையாடலாம். டைமிங் செட் பண்ணி எல்லா பாப்பிட்டையுமே ஃப்ரண்ட் சைடில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ஃபிங்கர் வச்சு நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணும்போது சூப்பராக சவுண்டு வரும். கொஞ்சமாக பேப்பர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாப்பிட்டில் வச்சு நம்ம வந்து விளையாடுறதுக்கு தான். லேஸ் பாக்கெட் பேப்பர் அந்த மாதிரி நீங்கள் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பாப்பிட் வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வச்சு நீங்கள் வந்து பேக் சைடில் ப்ரெஸ் பண்ணால் சூப்பராக அது வந்து பறக்கும்.
கிளிட்டர் அந்த மாதிரி லைட் வெயிட்டான ஐட்டம்ஸ் நீங்கள் வந்து இந்த பாப்பெட்டுக்குள்ளே வச்சு நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி விளையாடலாம். நான் ஆர்டர் பண்ணி வாங்கினது வந்து ரெயின்போ கலர் ஹார்ட் ஷேப். ஸோ இந்த ஷேப்ஸ் எல்லாமே வந்து 180 rupees தான். இந்த பாப்பெட் வந்து டிஃப்ரெண்ட் ஷேப்பில் அண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லேயுமே கிடைக்கிது. நான் ஆர்டர் பண்ணி வாங்கும்போது இந்த இமேஜ் அனுப்பி இதில் எது சூஸ் பண்ணாலும் 180 rupees அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் ஹார்ட் ஷேப் வந்து சூஸ் பண்ணேன். ஸோ நீங்கள் எந்த ஷேப் வந்து சூஸ் பண்ணாலும் 180 rupees தான். பாப்பெட் வாங்கும்போது சைஸும் கரெக்டாக மெஷர்மெண்ட் பார்த்துட்டு வாங்குங்க. ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10x13. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் மை சேனல் FSM கிராஃப்ட் தமிழ். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.